வணக்கம் நண்பர்களே. நெல் விவசாயம் செய்வதில் விவசாயிகளுக்கு பல்வேறு சிரமங்களை அனுபவித்து வருகிறார்கள். குறிப்பாக வட மாவட்டங்களில் நெல் அறுவடை செய்வதற்கு நெல் அறுவடை இயந்திரங்கள் பற்றாக்குறை இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நெல் அறுவடை இயந்திரங்கள் வராத பகுதிகளில் விவசாயிகள் கூலி ஆட்களை வைத்துக்கொண்டு அறுவடை செய்தால் பல்வேறு சிரமங்கள், அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான கூலி கொடுக்க வேண்டியதால் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இதற்காக பிரஷ் கட்டரை பயன்படுத்தி திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆனந்தன் என்கின்ற விவசாயி 1 ஏக்கர் அளவுள்ள நிலத்தை பிரஷ் கட்டர் மூலமாகவே அறுவடை செய்கிறார். அது எப்படி என்பதை பார்க்கின்றோம். அதற்கு முன்பாக இன்னும் நிறைய விவசாய தகவல்கள் இந்த சேனல் மூலம் கொடுக்க இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும், அதிகப்படியாக விவசாயிகளுக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். பிரஷ் கட்டர்கள் ஆரம்ப காலங்களில் பில் வெட்டுவதற்கு, செடிகளை சுத்தப்படுத்துவதற்கு மட்டுமே பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். ஆனால் இதில் அதிகப்படியான பெட்ரோல் செலவு ஆகும். இருந்தாலும் ஒரு சில இடங்களில் இது பயன்படுத்தி தான் ஆக வேண்டும். இந்த பகுதியில் பாலாற்றங்கரையோரம் உள்ள ஒரு பகுதியில் விவசாயி நெல் விவசாயம் செய்திருக்கிறார். நெல் இயந்திரம் இந்த பகுதியில் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அதிகப்படியான கூலி செலவு ஆகுவதால் ஒரு நவீன முறையில் அறுவடை செய்ய வேண்டும் என்று கிட்டத்தட்ட 1 ஏக்கர் நிலம், குறிப்பாக பிரஷ் கட்டரில் அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நெல் பயிர் சாயாமல் இருக்க வேண்டும். இது முதல் விதி. அதற்கு அடுத்து பல்வேறு ரகமான பிரஷ் கட்டர்கள் 2 ஸ்ட்ரோக் 4 ஸ்ட்ரோக் கிட்டத்தட்ட 6500 முதல் 10,000 வரை விலையில் கிடைக்கிறது. அதனுடைய மாடல் பொறுத்து நீங்கள் அதை தேர்ந்தெடுத்துக் கொள்வது உங்களுக்கு இருக்கிறது. பிரஷ் கட்டரில் இந்த கைடு என்று சொல்வார்கள். நெல் அறுவடை, தீவன அறுவடைக்கு அந்த கைடு பிளேட் தனியாக கிடைக்கும், வாங்கி கொள்ளவும். அது மட்டும் இல்லாமல் அந்த பல் இருக்கிறது, 80 பல் இருக்கின்ற பல் நீங்கள் வாங்கணும். ஏன்னா 40 பல் தான் அவங்க ரெடிமேடாக கிடைக்கும். நீங்கள் தனியாக ஆர்டர் கொடுத்து வாங்கி வச்சுக்கணும். 80 பல் இருக்கின்ற அந்த வீல், அதான் அது கட் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு காரணி. இதில் நீங்கள் 1 லிட்டர் நீங்கள் பெட்ரோல் போட்டு விட்டால் அது முடிந்தவுடன் ஒரு 15 நிமிடம் இடைவெளி கொடுக்க வேண்டும். அப்பொழுது தான் அந்த இயந்திரத்திற்கு அதிகப்படியான ஹீட், வெப்பம் அதிகமாகும். ஆகையால் ஒரு 15 நிமிடம் கேப். அது மட்டும் நமக்கு தோள்பட்டை வலி அதிகமாக இருக்கும். இந்த பலுவை தூக்கி கொண்டு அறுவடை செய்வது, அது நன்றாக பழகியவருக்கு அது வலி தெரியாது. புதிதாக இந்த அறுவடை செய்பவருக்கு தோள்பட்டை வலி எடுக்கும். அதனால் ஒரு 1 லிட்டர் பெட்ரோல் அறுவடை செய்தவுடன் உடனடியாக நீங்கள் 10-15 நிமிடம் ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம். 1 ஏக்கருக்கு இவர்களுக்கு ஆன செலவு 1500 ரூபாய் வரை பெட்ரோல் செலவு செய்ததாக இவர் கூறுகிறார் 1 ஏக்கருக்கு. அந்த செலவிலேயே கிட்டத்தட்ட 1 ஏக்கர் முழுவதும் 2 நாட்களில் அறுவடை செய்து விடுகிறார். பிரஷ் கட்டர் மூலமாகவே முழுவதுமாக அறுவடை செய்கிறார். ஆனால் நெல் பயிர் படுத்து இருந்தால் பிரஷ் கட்டரில் அறுவடை செய்ய முடியாது. இது முக்கியமான ஒன்று. நின்ற வாக்கில் இருக்கும் பயிர்கள் மட்டும்தான் அறுவடை செய்ய முடியும். எப்படி அறுவடை செய்யலாம்? விவசாயத்துறையில் நமக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு தொழில்நுட்பங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அவ்வளோதான். இந்த இயந்திரத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ முழுவதும் அறுவடை செய்த பின்பு முழுவதுமாக அறுவடை செய்து விடுகிறார்.
அதன் பின்பு அந்த நெல் பயிர்களை சிமை கட்டுவதற்கு 2-3 ஆட்கள் இருந்தால் போதும். அந்த குடும்ப உறுப்பினர்களை கூட அந்த வேலையை செய்து கொள்ளலாம். கூலி ஆட்கள் வைத்து ஒரு 6-7 ரூபாய் கூலி கொடுப்பது, ஒரு 1500 ரூபாய் பெட்ரோலிலே அறுவடை செய்து விடுகிறார். இது ஒரு நவீன தொழில்நுட்பம். இயந்திரம் வராத பகுதியில் இது போல் கை இயந்திரத்தை பயன்படுத்தி நெல் அறுவடை செய்துக்கலாம். இதில் இன்னும் பல விகிதத்தில் பயன்படுகிறது ப்ரஷ் கட்டர். இதுங்க பாருங்கள், 80 பல். அதிகப்படியான பற்கள் இருந்தால் வேகமாக அறுவடை ஆகும். இந்த ப்ரஷ் கட்டர் வேறு எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்பதை தெளிவான இன்னொரு பதிவில் தகவல் கூறுகிறேன். நன்றி.